ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நிதன் ரோஸ் சேனல். என்ன இன்னைக்கு வந்து காஃபி டம்ளரோட இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு கஷாயம் தான் பார்க்க போகிறோம். ரெய்னி சீசன் வந்ததுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து கோல்ட் காஃபி இருக்கும். ஸோ அவங்களுக்காக இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான கஷாயம் தான் பார்க்க போகிறோம். வாங்க தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். சீரகம் 1/4 டீஸ்பூன், மிளகு வந்து நான் ஒரு 11 மிளகு எடுத்திருக்கேன். இது வந்து தும்பை செடியோடைய காம்பு. நான் அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கற்பூரவள்ளி இலை, தூதுவளை இலை வந்து ஒரு 10 இலை எடுத்திருக்கேன். துளசி ஒரு 10 இலை எடுத்திருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் பனங்கற்கண்டு, 1 டீஸ்பூன் தேன். நீங்கள் பனங்கற்கண்டு இல்லாதவங்க தேன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போது தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து தேவையான பொருள் பார்த்தோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே நம்ம வந்து இடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகு, அடுத்து ஜீரகம், தூதுவளை இலை, தும்பை காம்பு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதையும் நான் போட்டுக்கிறேன். துளசி இலை, சின்னதாக கற்பூரவள்ளி இலை. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே வந்து இடிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து எல்லாமே வந்து இடித்து வச்சுருக்கேன். இது வந்து இப்போ ரெய்னி சீசன்றதுனால எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து சளி பிடிக்கிறது வந்து நார்மல் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஹோம் ரெமெடி வந்து ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ஒரு 3-4 டேஸில் வந்து குழந்தைங்களுக்கு சளி வந்து நின்றோம். ஸோ இப்போ நம்ம வந்து தண்ணி கொதிச்சிருச்சு, இதை வந்து நம்ம தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். இடிச்சு போடும்போது நமக்கு வந்து சாறு வந்து நல்லாவே வந்து தண்ணியில் இறங்கும். நம்ம வந்து எப்பயுமே முழுசாக போடக்கூடாது, இந்த மாதிரி இடித்து தான் போடணும், மருந்து பொருள் எதுவாக இருந்தாலும். பனங்கற்கண்டு நான் வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்க வந்து அப்படியே கஷாயம் கொடுத்தா வந்து சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம அதோட வந்து பனங்கற்கண்டு, தேன் அதெல்லாம் வந்து கலந்து கொடுத்தோம் அப்படின்னா ரசித்து சாப்பிடுவாங்க. ஸோ நான் இப்போ வந்து பனங்கற்கண்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை வந்து தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். 1/2 டம்ளர் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். உங்களுக்கு வந்து சாறு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த தண்ணியில் இறங்குறத நீங்கள் வந்து பார்க்கலாம். அந்த தண்ணியோட கலர் வந்து நல்லாவே மாறி இருக்கும். நம்ம நல்லா கொதிக்குது இல்லையா தண்ணி, இப்போ வந்து நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள். தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு. இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களும் இது வந்து சாப்பிட்லாம். ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும் இந்த கஷாயம். அதுக்கப்புறம் வந்து குழந்தைக்காக இருந்தால் நீங்கள் வந்து வெறும் வயிற்றில் காலையில் கொடுக்கணும். ஈவினிங் வந்து நீங்கள் பாலோ இல்லை சாப்பாடோ கொடுக்குற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடி ஈவினிங் வந்து கொடுக்கணும். ஸோ மார்னிங் ஈவினிங் 2 வேளையுமே நம்ம வந்து இது குழந்தைங்களுக்கு கொடுத்தா சளி வந்து சீக்கிரமே போயிடும். இது வந்து டாக்டர்கிட்டே போகாமல் நம்ம ஈஸியாக வீட்டிலே செய்யக்கூடிய கஷாயம் இது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேன் இல்லாதவங்க பனங்கற்கண்டு போடலாம். பனங்கற்கண்டு எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். தேனும் வந்து வச்சுக்கோங்க. தேன் வந்து சளியை வந்து சீக்கிரமே வந்து விரட்டிடும். ஸோ அதுக்காக வந்து தேன் வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கணும். இதில் நான் வந்து 1 டீஸ்பூன் இப்போ தேன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாலாடை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ஒரு 1/2 டம்ளர் வந்து குடிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.